ஹாய் விவோஸ், இன்றைக்கி நம்ம ISRO பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியன் ரிசர்ச் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன், அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். இதுதான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் விண்வெளி ஆராய்ச்சி மையம். பெங்களூரை தலைமையிடமாக கொண்ட இஸ்ரோ 1969 உருவாக்கப்பட்டது. இங்கே இப்போது 16,000 எம்ப்ளாயீஸ் வேலை பார்த்துட்ருக்காங்க. ISRO உலகின் மிகப்பெரிய ஆய்வு மையங்களில் 6th பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் முதன்மை நோக்கமாக விண்வெளி தொழில்நுட்பத்தில் மேம்பாடுகளை ஆராய்வதும் அவற்றை நாட்டு நலனுக்காக பயன்படுத்துறது தான். இஸ்ரோ தனது நிறுவன காலத்திலிருந்து பல சாதனைகளை செய்து வருகிறது. In 1975 இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சேட்டலைட் ஆரியப்பட்டா இஸ்ரோவால் வடிவமைக்கப்பட்டு சோவியத் யூனியனால் விண்ணில் செலுத்தப்பட்டது. April 19, 1975 was a great day in the Indian history as country's first satellite Aryabhat was launched into space. The satellite name was given after Aryabhat, who was a famous Indian astronomer, mathematician in the 5th century. It was assembled at Pune near Bangalore by Indian Space Research Organization but was launched from within the Soviet Union using a Cosmos 3M launch vehicle. Aryabhat weighed 360 kilograms. It was instrumented to perform experiments in X-ray, astronomy, agronomics and solar physics. A power failure halted tests after 4 days in orbit, with all signals from the spacecraft losing following the 5 days of operation. However, during its operation, it collected crucial information. After Aryabhat, Bhaskar 1 and 2 satellites with low orbit Earth observation were developed. Today, India has made tremendous progress to reach the level of GSAT spacecraft launched through GSLV carrier. அதுக்கப்புறம் 1980 ரோஹிணிங்கிற சேட்டலைட் இந்தியாவால் கட்டமைக்கப்பட்ட SLV-3 அப்படிங்கிற ஏவுகலன் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. மேலும் இது PSLV மற்றும் GSLV என்கிற 2 ஏவுகலன்களை வடிவமைத்து காட்டியது. இந்த ராக்கெட்ஸ் மூலமாக பல கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ் மற்றும் எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்ஸை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தியுள்ளனர். இதன் அடுத்த கட்டமாக 2008 நிலவை நோக்கிய இந்தியாவின் முதல் பயணமாக சந்திராயன் 1 ஏவப்பட்டது. இதுவே ISROவின் ஃபர்ஸ்ட் மைல்ஸ்டோனாக அமைந்தது. கடந்த சில ஆண்டுகளாக இஸ்ரோ இந்திய வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமின்றி பிற நாட்டு வாடிக்கையாளர்களுக்கும் உதவி செய்து வருகிறது. இஸ்ரோவில் கிட்டத்தட்ட 20 நாடுகள் ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்தியாவில் 7 இடங்களில் இஸ்ரோ தனது ஆராய்ச்சி மையத்தை வைத்துள்ளது. இது மட்டுமல்லாமல் 15th February 2017 மார்னிங் 9:20க்கு ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இருந்து விண்ணில் 104 செயற்கைக்கோள்களுடன் சீறி பாய்ந்துள்ளது PSLV-37. இதன் மூலமாக உலக அரங்கில் மிகப்பெரிய உயரத்தை எட்டியுள்ளது இந்தியா. இதற்கு முன் அதிகபட்சமாக ரஷ்யா ஒரு ராக்கெட் மூலம் 37 செயற்கைக்கோள்களை அனுப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் உள்ள மொத்த செயற்கைக்கோள்களின் எடை 1378 கிலோ ஆகும். இந்த செயற்கைக்கோள் புவிவட்ட பாதையில் 505 கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. Second stage separated. Third stage separated. Cartosat 2 series spacecraft injected into orbit. 2 ISRO nano satellites INS-1A and 1B are injected into orbit. The separation of nanosatellites can be viewed from both sides, one after another.
ரிமோட் சென்சிங் மற்றும் புவி சார்ந்த விஷயங்களை இந்த செயற்கைக்கோள் ஆராய்ச்சி செய்கிறது. இந்த செயற்கைக்கோள் மூலமாக எடுக்கப்படும் ஒரு போட்டோ ஒரு கிளிக்கில் 10 கிலோமீட்டர் பகுதியை மிக துல்லியமாக படம் பிடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல அரிய தகவல்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சீக்வீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இதோட விட்டுறாம இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.